என்னது பாத்திரம் கழுவுறதுக்கு மிஷினா? அதுக்கு பேர் டிஷ்வாஷரா? அதெல்லாம் சரி வராதுப்பா. அதுவும் இந்தியன் குக்கிங், நம்ம யூஸ் பண்ணுற எண்ணெய் சட்டிக்கும் டீ பாத்திரத்துக்கும் இதெல்லாம் சரியாவா வரப்போகுது அப்படின்னு என்ன மாதிரி நீங்களும் யோசிக்கிறீங்களா? இந்தியன் குக்கிங் எஸ்பெஷலி கிராமத்து சமையல் ப்ளஸ் பிரியாணி பாத்திரம், டீ போட்ட பாத்திரம், அலுமினிய பாத்திரம், பிளாஸ்டிக் பாக்ஸஸ் இதெல்லாம் டிஷ்வாஷருக்கு சூட் ஆகுமா ஆகாதா? என்னெல்லாம் இந்த டிஷ்வாஷருக்குள்ளே நம்ம வைக்கலாம், அது எப்படி தான் ரிசல்ட்ஸ் கொடுக்குது? ஸோ இது எல்லா டவுட்ஸும் ஒரே வீடியோவில் கிளியர் பண்ணுமா? ஆமாங்க, ஆல்ரெடி யூடியூப்பில் நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் நெக்ஸ்ட் வீடியோஸும் இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸோட அப்லோட் பண்ணுறேன். பார்த்து டவுட்ஸை கிளியர் பண்ணிக்கோங்க. அண்ட் ஆல்சோ இட்ஸ் நாட் அ ஒன் டே ரிவ்யூ. திஸ் ஹோல் இயர் நான் யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த ரிவ்யூ கொடுக்குறேன். டவுட்ஸை கமெண்ட்டில் கேளுங்க.